வெல்கம் டு தமிழ் சேனல். சேனலில் பார்க்க போகிற டிவைஸ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்ஐ ப்ளூடூத் ஸ்பீக்கர். இது வந்து நம்ம எனக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோம்னா என்ன கொடுத்துருக்காங்க. வாவ், டிவைஸே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இவ்வளோதான் மொத்த டிவைஸே, இவ்வளோதான் போல ப்ளூடூத் டிவைஸு. ஜஸ்ட் இதை வச்சுட்டு இதில் உள்ள கனெக்ட் பண்ணிக்க ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒயர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து இதில் ஒரு கொடுத்துருக்காங்க. இது ஸ்பீக்கர். இது வந்து இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இண்டிகேஷன் லைட்டு சார்ஜ் இல்லைனாலோ இல்லை ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சாலோ இண்டிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேலே உள்ளது பவர் பட்டனா. ஓகே, பேக் சைட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ரோப் கனெக்டர். ஓகே. நான் இப்போ வந்து இந்த டிவைஸ் வந்து ஒரு ஃபோனில் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து எப்படி இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகே, இது வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிற ஃபோன் வந்து ரெட்மி 6 மொபைல் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டிவைஸ் வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஓகே, ப்ளூடூத் டிவைஸ் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. கனெக்ட் ஆயிடுச்சு. எம்ஐ BT18 Hide இந்த டிவைஸோட கனெக்டர் பேர். உண்மையில ரொம்ப கியூட். சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு தான் எனக்கு தெரியல. நான் ரொம்ப சின்னமாக இருக்கிறதுனால சவுண்ட் எஃபெக்ட் கம்மியாக இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். Wow. சவுண்ட் இந்த டிவைஸ்ல இவ்வளவு ஸ்பீக்கர் வச்சுன்னு தெரியல, அவ்வளவு எஃபெக்டா இருக்கு சவுண்ட். இப்ப நம்ம வந்து இந்த சாங்ஸ் கேட்டாச்சு. இப்ப அடுத்ததுல வந்து வேற என்ன என்ன நம்ம பார்ப்போம். கால் பண்ணி பார்ப்போம், கால் பேச முடியாதுன்னு பார்ப்போம். என் நண்பர் ஒரு ஆளுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ வந்து இந்த டிவைஸ் வந்து வேற என்ன ஆப்ஷன், காலிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. காலிங்கோட எஃபெக்ட் வாய்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஹலோ, எப்படா இருக்க சிவா? நல்லா இருக்கியா? சவுண்ட் குவாலிட்டி ஓகே, காலிங் சவுண்டு நல்லாவே இருக்கு, பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், டிவைஸ் உண்மையிலே ஒரு அருமையான டிவைஸ். இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான், வெறும் 900 மட்டும்தான் அதோட ப்ரைஸு. நீங்கள் வந்து இதை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஃப்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா நம்மளுடைய சேனலுடைய கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய உங்களுடைய அட்ரஸு, கான்டாக்ட் மொபைல் நம்பர் எல்லாமே பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டோர் ஆன் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு அது போக இனிமேல் இந்த மாதிரி பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த டிவைஸில் வந்து உங்களுக்கு வந்து வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ஆன் டோர் டெலிவரி பண்ணலாம். உங்களுக்கு அது வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து 6 month பிராண்டுக்கு வாரண்டி வரும். உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணி உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே கைஸ், தேங்க்யூ. மறக்காமல் தமிழ் வைக்கி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? தேங்க்யூ கைஸ்.